அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா சில பேருக்கு குழந்தைங்களா இருக்கட்டும் இல்லை பெரியவங்களா இருக்கட்டும் ஃப்ரீக்வெண்ட்டாகவே கோல்டு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா சீசன்லேயும் சரி இல்லைனாலும் சரி கோல்டு அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்கும்னா சரி வர மாதிரி இருக்கும். ரெகுலராகவே என்ன பண்ணுவாங்கன்னா கணைக்கிறது அப்படின்ற மாதிரி கணைச்சிக்கிட்டே இருக்கிறது, சளி தொண்டையிலே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். இது எப்பவுமே இருக்கா? கண்டிப்பாக வந்து லங் சம்மந்தமானா கண்டிப்பாக இம்யூனிட்டி லெவலில் நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ இதுக்கு வந்து நம்ம அக்குபெஞ்சரில் எல்லையை தான் ட்ரீட் பண்ணுவோம், லார்ஜ் இன்டெஸ்டைன். ஸோ நம்ம அக்குபெஞ்சரில் எப்போவுமே இன்யாங் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்மளோட எல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது லங்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், ரெக்கவர் ஆகும். ஸோ அக்குபெஞ்சரில் நீங்கள் வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் அண்ட் லங்கு இந்த 2 ஆர்கான்ஸ்க்கும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது எப்பயுமே சளி அப்படின்ற கோல்டு அப்படின்ற விஷயம் வந்து படிப்படியாக குறையிறத பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இது அப்படியே கண்டினியூ பண்ணலை விட்டுட்டோம் அப்படின்னா ஸோ அடுத்தடுத்த உறுப்புகள் ஒவ்வொரு பஞ்சபூத சக்தியை வச்சு தான் நம்ம அக்குபெஞ்சர் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு உறுப்பும் வந்து பாதிக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அக்குபெஞ்சரில் நீங்கள் என்ன பண்ணலாம், 2 ஆர்கான்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.